1903ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி பறப்பதற்கான நாளாக குறிக்கப்பட்டது. யார் முதல்ல விமானத்தை இயக்குவது என்ற காசு சுண்டி போடப்பட்டதுல வில்பர் ரைட் வெற்றி பெற்றாரு. கிட்டி ஹாக் கடற்கரையிலிருந்து பறந்த ரைட் பிளையர் 1 அடுத்த 3 வினாடிகள்ல தரையில விழுந்து தனது இறக்கையை ஒடிச்சுக்கிச்சு. அடுத்த 4 நாட்கள்ல பழுது சரி செய்யப்பட்டது. டிசம்பர் 17ஆம் தேதி இளையவரான ஆர்வெல் ரைட் இயக்க விமானியால் கட்டுப்படுத்தப்பட்ட உலகின் முதல் விமானம் மணிக்கு 7 மைல் வேகத்தில் 120 அடி உயரத்தில் பறந்து உலக மக்களை அன்னார்ந்து பார்க்க வைத்தது. அதை தொடர்ந்து வானத்தை வசப்படுத்தும் வித்தையை கற்றுக்கொண்ட மனித இனம் அந்த பறக்கும் இயந்திரத்தை நவீனப்படுத்த தொடங்கியது.